வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு விற்பனை வீடியோ தான் பார்க்க போகிறோம். விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா நியூ ஹாலண்ட் கம்பெனி தயாரிப்பான 4710 அப்படிங்கிற டிராக்டர் மாடல் வந்து விற்பனைக்கு தயாராக உள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதுக்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு தயாராக உள்ள இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2018. ஆனால் 2019 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 1850 மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு இது ஒரு சேறு ஓடாத வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு 4 வீலுமே உங்களுக்கு புது டயர் பொருத்தியுள்ளார்கள். இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 47 HP. அதனால் நீங்கள் 42 பிளேட் ஹெவி வெயிட் ரோட்டோவேட்டரை போட்டு பயன்படுத்திக்கலாம். வண்டி வந்து அருமையாக இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நியூ ஹாலண்டில் அதிகம். இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 வீல் டிரைவ் வண்டி. ஆயில் பிரேக் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, உங்களுக்கு வந்து டியூவல் பிடி ஆப்ஷன் இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஷட்டில் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷன் உள்ள வண்டி. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபிட்டட் பம்பர் வந்துடும், டாப் இருக்குது, பெட்டுக்கும் இருக்குது. இந்த டிராக்டரோட ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா TN78D3441, அதாவது தாராபுரம் ஏரியா வண்டி. ஆனால் வண்டி இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு அருகில் கோட்டப்பாளையங்கிற ஊரில் இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு 4 வீலுமே உங்களுக்கு புது டயர் போட்டிருக்குங்காட்டி இதோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 5,65,000 கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி பார்த்து வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர், அதாவது 98 428 72 917 அப்படிங்கிற செல்ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.